இது போஸோட 120 மாடல் மிஷின். ஆல்ரெடி பேட்டரி இருக்குது, ஆனால் பேக்கப் பற்றல. கீழே பாக்ஸ் வச்சு ரொம்ப நேரம் ரன் ஆகிற மாதிரி மாற்றிட்டாங்கன்னு சொல்லி அரியலூர்லேருந்து அனுப்பிச்சிருந்தாங்க. கீழே பாக்ஸ் வைக்கிறனால மிஷின் உள்ளேருந்து பாசிட்டிவ் ரெட் கலரும் நெகட்டிவ்க்கு ப்ளூ கலர் வேறு சால்ட்ரிங் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் கீழே பாக்ஸ் மாட்டணும். ஆனால் மிஷின் அன்னிவனாக இருக்கிறனால எக்ஸ்ட்ரா தேவையில்லாத பீஸை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். தேவையில்லாத பீஸை கட் பண்ணிவிட்டு பாக்ஸை கிளாஸ்க்கு யூஸ் பண்ணுற எல் கிளாம்ப் வச்சு மாட்ட போகிறேன். பாக்ஸ்லேயும் மிஷின்லேயும் எல் கிளாம்பை போல்ட் நட் ஸ்க்ரூ வச்சு மாட்டிட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் வேறையும் பாக்ஸ்குள்ளே எடுத்துட்டேன். 6 மெஷின் கேட் பேட்டரி வச்சிருக்கு. அதை 12 வோல்ட் 5H அசம்பிள் பண்ணிட்டேன். ஆனால் BMS போடலை. அதுக்கு போல் C-டைப்லேருந்து 3S பேட்டரி சார்ஜ் போகிற மாதிரி போர்டு ஒன்று வச்சிருக்கேன். மெஷின் வேறையும் C-டைப் போர்டு வேறையும் பேட்டரியோட கனெக்ட் பண்ணிவிட்டு சார்ஜிங் போர்டை க்ளூ வச்சு நல்லா ஒட்டிக்கிறேன். போர்டு நகராத அளவுக்கு கரெக்டாக க்ளூ போட்டுட்டு பாக்ஸை க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ C-டைப் கேபிள் வச்சு சார்ஜ் போட்டேன். போர்டில் ரெட் கலர் லைட் எரியுது. இதுவே சார்ஜ் ஃபுல் ஆகிட்டா ப்ளூ கலர் லைட்டில் மாறிடும். சார்ஜ் ஃபுல் ஆனது ஸ்கூட்டர்ஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பெரிய பண்ணியாச்சு. இது மாதிரி என்ன மாடல் பேட்டரி மிஷினாலும் ரிப்பேர் இல்லை ஆல்ட்ரேஷனுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.